ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து எப்படி மேக்புக்கில் ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மேக்புக் யூஸராக இருந்தால் கண்டிப்பாக கீழே போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம எப்படி வச்சு கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குவாண்டம் ஹைடெக்கோட யூஎஸ்பி டு ஈத்தர்நெட் கன்வெர்ட்டர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த கன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈத்தர்நெட் கனெக்ட் பண்ணுற போர்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து சாதாரண யூஎஸ்பி, இது 2.0 யூஎஸ்பி. மேக்புக் ஏர் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மேக்புக் ஏராக இருந்துச்சுன்னா நீங்கள் இது யூஸ் பண்ணலாம். ஏன்னா மேக்புக் ஏரில் வந்து உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் இருக்குது. இதே இது நீங்கள் வர லேட்டஸ்ட் வெர்ஷன்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன்ஸில் வந்து யூஎஸ்பி சி டைப் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து யூஎஸ்பி சி டைப் டு ஈத்தர்நெட் கன்வெர்ட்டர் நீங்கள் யூஸ் பண்ணணும். மற்ற யூஎஸ்பி டு ஈத்தர்நெட் கன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மேக்புக்கில் வந்து இதை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணால் தான் யூஸ் பண்ண முடியும். இல்லைனா சில இதில் வந்து அவங்களே சிடி கொடுப்பாங்க, சிடி இன்ஸ்டால் பண்ணணும். ஆனால் இந்த ஈத்தர்நெட் டு கேபிள் கன்வெர்ட்டர் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண வேணாம், ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி தான். நீங்கள் ப்ளக் பண்ண உடனே நீங்கள் இன்டர்நெட் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதே கன்வெர்ட்டர் வந்து நீங்கள் ஆப்பிளோடது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூஎஸ்பி டு ஈத்தர்நெட் கேபிள் கன்வெர்ட்டராக இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தர்நெட் டு தண்டர்போல்ட் கன்வெர்ட்டராக இருக்கும். தண்டர்போல்ட்டுன்றது இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த சின்னதாக இருக்கிறது தண்டர்போல்ட். அதோட பின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஎஸ்பி போர்ட்டோட கனெக்ட் பண்ணணும். இதை வந்து இதோட கனெக்ட் பண்ணணும். இது ரெண்டு இதோட லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது வந்து குவாண்டம் ஹைடெக்கோடது, இது வந்து ஆப்பிளோட ப்ராடக்ட்டு. ஆப்பிளோட ஒரிஜினல் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஸ்டோரில் இருக்குது, 2900 rupees இருக்குது. அதே இது அமேசானில் வந்து ஆஃபரோட 2400 rupees இருக்குது. அது வாங்கினீங்கன்னா பிராண்டடாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்மியான ரேட், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி இதை கனெக்ட் பண்ணி வேலை செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த ஈத்தர்நெட்டை வந்து இந்த ஈத்தர்நெட் போர்ட்டோட கனெக்ட் பண்ணுறேன். அப்புறம் இந்த யூஎஸ்பி 2.0 போர்ட்டை வந்து இங்கே யூஎஸ்பி என்னோடதில் இருக்குது, இதை நான் கனெக்ட் பண்ணுறேன். இது நீங்கள் சி டைப் வச்சிங்கன்னா சி டைப்பில் அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு இருக்க கேபிளை வந்து நான் வந்து மாடமோட கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நான் மாடம் கூட கனெக்ட் பண்ணிவிட்டு மாடமோட கனெக்ட் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ கலரில் லைட் எரியுது. இப்போ நான் என் மேக்புக் ஆன் பண்ணுறேன். வாங்க நம்ம அங்கே போய் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வைஃபை ஆஃபில் இருக்குது. நான் வந்து இப்போ கூகுள் க்ரோமில் போய் கிரிக்பஸ் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் எல்லாம் ஓப்பன் ஆகுது, இன்டர்நெட் ஆக்சஸ் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் காமிச்சுன்னா உங்கள் மாடம் வந்து கனெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். அப்படி உங்களுக்கு வந்து எது கனெக்ட் ஆகிருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து ஓப்பன் நெட்வொர்க் ப்ரிஃபரன்சஸ் இருக்குது, இங்கே இருக்குது. அப்படின்னா ஆப்பிள் சிம்பிள் கீழே வந்து சிஸ்டம் ப்ரிஃபரன்சஸ் இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் நெட்வொர்க்ஸ் இருக்கும். நெட்வொர்க்ஸ் அழுத்தினீங்கன்னா இப்போ எதுலாம் கனெக்ட் ஆகிருக்குன்னு காமிக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை வந்து ஆஃபில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி டு லேன் பார்த்தீங்கன்னா கனெக்டடாக இருக்குது. இதுவுமே தெரிஞ்சுக்கலாம். சில டைம் வந்து உங்களுக்கு அப்படி ஆன் ஆகலை அப்படின்னா இந்த யூஸிங் டிஹெச்சிபி அப்படின்றது வந்து கனெக்ட் பண்ணணும். உங்களுக்கு வந்து மேனுவலி அப்படின்னு இருந்துச்சுன்னா அதை வந்து மாற்றி யூஸிங் டிஹெச்சிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகிரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் மீட் இன் த நெக்ஸ்ட் வீடியோ.